செயின்ஸா மேன்ல டெவில்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்களே ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணலாங்க. சீரிஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சீசன் 1ல் தக்காளி டெவில்னு ஒன்று காமிச்சிருப்பாங்க. பட் ஆப்வியஸ்லி தக்காளின்ற பேர் கேட்டால் நம்ம யாருக்குமே பயம் இருக்காது. இதனாலே அதுக்கு பவர்ஸ்னு ஒன்று சுத்தமாகவே இருக்காது. அதுவே டார்க்னஸ் யோசிச்சு பாருங்கள். கண்ணுக்கிட்ட தூரம் வரைக்கும் வெறும் டார்க்னஸ் மட்டுமே இருந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் பயம் உண்டாகும். குறிப்பாக அஸ்தனட்ஸ்க்கு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி மாக்கிமாவே தூக்கி சாப்பிட்டு போயிடும். டெட் டெவில் மனுஷங்களானா நம்ம எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நைட் மாதிரி. அப்போ சீரிஸில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்களே இமேஜின் பண்ண முடியும். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.